ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் Anitha ULAGAM. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏலகிரி ட்ரிப் போயிருப்போம். ஸோ அதோட பார்ட் 2 வீடியோ தாங்க இது. ஆல்ரெடி பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா நிறைய அட்வென்ச்சர்ஸ் கேம்ஸு அது எல்லாமே நான் காட்டியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபண்டேரா பேர்ட்ஸ் பார்க் தான் இன்றைக்கி போக போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸுங்க. நாங்கள் தங்கியிருக்க அந்த ரெசார்ட் ஃபண்டேரா அக்வாஸ்டேலேருந்து கிட்டத்தட்ட 5 to 6 கிலோமீட்டர்ஸ் ட்ராவலில் இந்த பிளேஸ் இருக்குது, ஃபண்டேரா பார்க்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது இங்கே. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருந்தது, டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸுங்க. எல்லாம் பீஜன்ஸ் ஆகட்டும், பேர்ட்ஸு, அந்த கோழி எல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வெரைட்டியாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எல்லாமே நிறைய வெரைட்டி, எனக்கு பிடிச்சமான பேர்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பிளேஸ் தான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். ஸோ இதில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம டிக்கெட் வாங்கணும். ஸோ டிக்கெட் வாங்கிட்டு தான் அவங்க உள்ளாரே விடுறாங்க. ஸோ உள்ளார போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டேரா பார்க்கோட என்னென்ன உள்ளார பண்ணலாம், என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி கேம்ஸ்லாம் அதில் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டே போகலாம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உள்ளார எப்படி எந்த அளவுக்கு வச்சுருப்பாங்க பேர்ட்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக இருந்தது. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் எல்லாமே இங்கே ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸ்லாம் நம்ம கையில் வந்து உட்காந்து சாப்பிடும். நம்ம ஃபுட்டு எடுத்துகிட்டு போகணும், அவங்க கையில் கொடுப்பாங்க, நம்மளுக்கு கொஞ்சமாக கொடுப்பாங்க. நம்ம கையில் வச்சுக்கணும், எல்லா பேர்ட்ஸுமே நம்ம கையில் வந்து உட்காரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் தான் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளார வர பிளேஸ் இது. ஸோ உள்ளார அப்படியே நான் பை வாக் அப்படியே உள்ளார வந்தோம் அப்படின்னா எடுத்தோடனே அந்த கூண்டுக்குள்ளே எல்லா பேர்ட்ஸு அதெல்லாம் வச்சுருப்பாங்க. உள்ளார பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபெதரில், ஒயிட் கலரில் ஃபெதரே இல்லாமல் பேர்ட்ஸு. ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸுங்க. இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கவே மாட்டோம் நம்ம. அந்தளவுக்கு ரொம்ப அழகழகான சிக்கன் எல்லாமே இருந்தது. ஸோ இதெல்லாம் தான் பார்க்கலாம் நீங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முயலில் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் நாங்கள் வந்து நல்லா ஸ்லோ மோஷனில் நாங்கள் வீடியோஸ் எடுத்தோங்க. ஸோ பார்க்கும்போது அதோட மூமெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது, எந்தளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுத்துருப்போம். நீங்கள் வரப்போகிறதுல பார்க்கலாம், ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பேர்ட்ஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கும். ஸோ அடுத்தது இதெல்லாம் பாருங்கள், நாங்கள் ஃபுட்டு வந்து கையில் கொஞ்சம் கொடுத்தாங்க, அதை அப்படியே கையில் காட்டும்போது இது கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் ஸ்லோ மோஷன் எடுத்துருக்கோம், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இது ரொம்ப அழகான ஒரு பேர்ட்ஸு. அப்படியே ஃபுட்டு கையில் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா நல்லா ஓடி வந்து அப்படியே எடுத்துக்கிச்சு, அந்த மாதிரி இருந்ததுங்க. ஸோ இந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்துங்க நம்ம ஜென்ரலாக நிறைய பேர்ட்ஸ் பார்க்க போயிருப்போம், நம்ம பார்த்துருக்கலாம். நிறைய பேர்ட்ஸ் வந்து அப்படியே கூண்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க, அப்படியே பார்த்துருக்கலாம். பட் ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து ஃபுட்டு கையில் வைக்கும் போது அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து சாப்பிடுது. ஸோ நம்மளுக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலுங்க. ஸோ அதே மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ட்ஸ் இதுக்குள்ளே போகிறோம். பட் அங்கே வந்து ஃபோன்ஸ் வந்து அலௌடு இல்லை, உள்ளார அந்தளவுக்கு எடுக்க முடியல எங்களால். ஏன்னா ஃபோன் கையில் வச்சிருந்தாலும் பேர்ட்ஸ் பறந்து வந்து அது கொத்திட்டு எடுத்துகிட்டு போயிடுது, அந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருந்தது. இதெல்லாம் பாருங்க, ஒரு மாதிரி பீகாக் ப்ளூ கலர் இல்லைங்க, ஒரு டார்க் ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மாதிரி தான் இருக்குது. ஒரு க்ரீனிஷ், வயலட்டு, பிங்க் எல்லா கலரும் கலந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இதுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி அமைதியாக உட்காந்துட்டு இருந்துருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அழகாக. இது பாருங்க, என்னன்னே தெரியல, அந்தளவுக்கு ரொம்ப க்யூட்டான ஒரு முயல் குட்டி மாதிரி தான் இருக்குது இது பார்த்தா. ஸோ இந்த பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ் தான்.
ஸோ இப்போ அப்படியே பார்த்துட்டே வாங்க, அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, எல்லாமே பேர்ட்ஸ் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஆஸ்ட்ரிச்ன்னு சொன்னாங்க. ஆஸ்ட்ரிச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் அந்த இலையை கொடுத்து அப்படி நம்ம அதை எப்படி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது, ஏதாவது கைகிது பிடிச்சி வச்சிருமோ கடிச்சு வச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவர் சொன்னார் ஒன்றுமே பண்ணாத, நீங்கள் கொடுங்க தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சொன்ன அந்த பேர்ட்ஸில் நிறைய வெரைட்டி பேர்ட்ஸ் நிறைய இருக்கும். சின்ன பேர்ட்ஸ்லேருந்து பெரிய பேர்ட்ஸ் வரைக்கும் ஏகப்பட்ட பேர்ட்ஸ் வெரைட்டிஸுங்க. நம்ம பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உட்காருது கையில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என் ஹஸ்பண்ட் ரொம்ப தைரியமாக பண்ணாங்க, இந்த மாதிரி கையில் வச்சுட்டு இருந்தாங்க, பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் வச்சுட்டு பிடிச்சிட்டு நின்னாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கும். பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது கையில் வந்து ஃபுட்டு எடுக்கும் போதுங்க அப்படியே கையில் கீறிடுது. ஸோ நம்மளுக்கு அதை நம்ம கொஞ்சம் கை ஆட்டினாலும் அது வந்து கொத்தி வச்சிருது, கையில் புண்ணு ஆயிடுது. பட் ஆனால் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ பயமாக இருந்தது எனக்கு பார்க்கும் போது. ஐயோ என்னை கடிச்சு வச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி, கொத்திடுமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயமாக இருந்தது. பட் ஹஸ்பண்ட் அவ்வளோ தைரியமாக வந்து பிடிச்சிட்டே அப்படி நின்னாரு. அது பறக்கிற வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. கையில் நம்ம அந்த ஃபுட் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம அமைதி அப்படி நின்றுட்டே இருக்கணும், அதை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும். ஸோ இது பாருங்க ஒரு க்ரீன் பேரட்டு. என் டாட்டருக்கு அவ்வளோ பயமாக இருந்தது. பட் இருந்தாலும் அவள் வந்து தைரியமாக நின்றுட்டு அந்த பேர்ட்ஸ் அழகாக சாப்பிட்றத என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா பார்த்துட்டு. ஸோ எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்தளவுக்கு பரவாயில்ல, தைரியமாக நம்ம கொண்டு வந்து இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. எனக்கு நான் இது வந்து நிற்கவே இல்லைங்க. அப்போ ஃபுட்டு கையில் வச்சுருந்தா தான் அது வந்து பறந்து வந்து நம்ம கையில் உட்காரும், இல்லாட்டி நம்மளுக்கு கிட்ட வரவே வராது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்து பார்க்குறக்கு. நான் வந்து இது ஒன்று தாங்க பண்ணேன். நம்மளுக்கு தெரியுது பீச்சில் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நான் ஒன்று ட்ரை பண்ணேன், தனியாக ட்ரை பண்ணேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி போனதுக்கு ஏதாச்சும் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பண்ணேன். அப்புறம் அங்கே வந்து ஸ்நாக் பார் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நூடுல்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. குட்டீஸ்லாம் மட்டும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க, ரொம்ப பசி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுற மாதிரிலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் 70 சினிமாஸ் இருந்ததுங்க. ஸோ இது ரொம்பவே நல்லா இருந்தது. 2 இது இருந்தது. ஒன்று வந்து கோஸ்ட் த்ரில்லர் மாதிரி இருந்தது, இன்னொன்று வந்து ரைடர், போஸ்டல் ரைடர் மாதிரி இருந்தது. நாங்கள் 2மே பார்த்தோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. பட் மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 7 minutes தான் கொடுப்பாங்க. பட் இங்கேயும் அதே டைமிங் இருந்தது. பட் சூப்பராக இருந்தது. நான் என்ஜாய் பண்ணேங்க இந்த இடத்த. ஸோ ரொம்ப அந்த கோஸ்ட் த்ரில்லர் ரொம்பவே பயமாக இருந்தது. ஸோ அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவுட்டருங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த இது மாதிரி பிக்சர்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே நின்று ஆஸ் யூஸ்வல் எங்களோட ஃபோட்டோ செஷனை நாங்கள் முடிச்சுக்கிட்டோங்க. ஸோ முடிச்சுட்டு இங்கேருந்து நாங்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுக்கு போனோங்க. எல்லாருக்குமே பயங்கரமான பசி ஆகிடுச்சு. ஸோ அங்கே வந்து ஒரு ஏலகிரியில் பார்த்திங்கன்னா ஒரு பிளேஸில் வந்து மீன் எல்லாமே ரொம்ப வெரைட்டிஸ் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ ஃபிஷ் எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு பார்க்கவே அவ்வளோ பசியில் வந்து அந்தளவுக்கு இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ எம்மியாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் என்னென்னமோ மீன் பேரெல்லாம் சொன்னாங்க. ப்ரான்ஸ்லேருந்து பெரிய அந்த மீன், நெய் மீன், அந்த மாதிரி நிறைய ஜிலேபி மீன், அந்த மாதிரி நிறையா போட்டு கொடுத்துருந்தாங்க. மஞ்சளம், ஸோ இந்த மாதிரி கிழத்தி மீன், அந்த மாதிரி நிறையா போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி எல்லாமே ஒன்று ஒன்று ட்ரை பண்ணோம். ஸோ அந்த ஃபிஷ் அதை பொரிக்கும் போதுங்க அதோட டேஸ்ட் வந்து நம்ம உண்மையுமே வேறு மாதிரி இருந்ததுங்க. நம்ம பீச் சைட்லலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட். அது சில இதெல்லாம் எண்ணெயில் பொரிச்சு கொடுத்தாங்க, இதெல்லாம் கல்லில். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பொரிச்சாங்க. தண்ணியில் தவா ஃப்ரை சொல்லுவோம் இல்லைங்களா, அதை போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னும் பொடியெல்லாம் தொலைவி கொடுத்தாங்க. ஸோ அந்த இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரான்ஸில் மேலே அந்த பொடி தூவி கொடுக்கறது தான். அந்த பொடி அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 3rd day மார்னிங் நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ ட்ரிப் வந்து இன்னையோட லாஸ்ட் டே முடியுதுங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்க்கும்போது நல்லா பேக்கப் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கார் டயர் பஞ்சர் ஆகிடுச்சு. ஸோ ரெசார்ட்லேயே பார்த்திங்கன்னா சூப்பராக அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஆல் செட் பண்ணி எங்களுக்கு வந்து சூப்பராக எங்களுக்கு பஞ்சர்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நாங்கள் காஃபி வந்து ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே நாங்கள் நேற்று சாப்பிட்டு ஜெயின்ஸ் ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே தான் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கோயிலுக்கு கிளம்பினோங்க. ஸோ வந்து கோயிலுக்கு ஏலகிரியில் வந்து வெல்லவன் முருகன் டெம்பிள் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. ஸோ கோயிலோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்து சில ஃபோட்டோஸ்லாம் ஆஸ் யூஷுவல் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே படிக்கட் நிறையா இருக்குது. ஸோ படிக்கட்டில் மேலே ஏறி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அங்கே தரிசனம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி இருந்தது. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு தேவையான தேங்காய், எலுமிச்சப்பழம், திரி, எண்ணெய், கற்பூரம், ஊதுபத்தி எல்லாமே நாங்கள் இங்கே தான் வாங்கினோம். ஸோ வாங்கிட்டு நாங்கள் அப்படியே மேலே நடந்து போனோங்க. ஸோ படிக்கட்டு பாருங்கள் எவ்வளோ படிக்கட்டு இருக்குங்க. ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, நம்ம நடக்கக்கூடிய ஒரு இதுதான், ஈஸியாக நடந்து போயிடலாம். ஸோ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா மேலே வந்தாச்சு. மேலே இந்த மெயின் கோயிலுங்க. ஸோ இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. சாமியோட தரிசனம் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எல்லாருமே அங்கே வந்து ஒரு 10-15 பேர் தான் இருந்திருப்போம். ஸோ ரொம்ப நல்லா சாமி கும்பிட்டோம். நல்ல கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ வந்து நாங்கள் இதோட வந்து இந்த vlog அவ்வளோதாங்க முடிச்சுக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அவ்வளோதாங்க எங்களோட ஏலகிரி பயணத்தை இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஸோ 2 days வந்து ரொம்ப நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நிறைய பிளேசஸ் உங்ககிட்ட காட்டியிருப்பேன். நீங்கள் ஏலகிரி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேசஸ்லாம் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க. ஃபேமிலியோட போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டு நிம்மதியாக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர். டாடா.